වල දෝෂ තියෙන අය ඒගොල්ලන්ට S ඔපරේෂන් විශේෂයෙන් කාචි ලබා දීම ඒ වගේම S කණ්ණාඩි ලබා දීම ඒ වගේ වැඩසටහන් සංවිධානය කරා අද මිඩියල් ආයතනයේ ඕගොල්ලක මේක ලංකාව සීල පළාත් වල කට්ටිය ගෙනල්ලා ඒගොල්ලන් ඔපරේෂන් එක කරා 150කට වැඩි අපි කරන්න බලාපොරොත්තු වෙනවා දැන් 40ක් විතර ඉවරයි. ඉතින් මේක ලොකු වටිනාකම තියෙන ප්‍රොජෙක්ට් එකක්. ඒ නිසා මේ විශේෂයෙන් මේ වගේ දේවල් ඉදිරියටත් අපි ලංකාවේ සීල පළාත් වල කරන්න බලාපොරොත්තු වෙනවා. උන්වහන්සේ ලේසි මේකට සම්බන්ධ වෙන ක්‍රම තමයි මේ අරුණලු ටීවී එක බලන එක. ඒ අර ඕගොල්ලන්ට අපිත් එක්ක සම්බන්ධ වෙන්න පුළුවන්. ඉතින් ඒ නිසා මේ විශේෂ වැඩසටහනක් විදිහට තමයි මේක දකින්න වෙන්නේ. දැන් අද මේ වැඩසටහන සාමාන්‍ය කෙනෙක් එළිය ගිහලා කරගන්න ඕන ලක්ෂ 2ක් විතර වගේ වියදම් කරන්න ඕනේ. ඉතින් අපි මේක සාමාන්‍ය සියලු දෙනාටම ස්ක්‍රීනින් ඒ වගේම ECG blood sugar pressure මේ ඔක්කොම චෙක් කරලා වෛද්‍යවරයෙකු වාර්තාව සමග ලක්ෂ ගානක ප්‍රොජෙක්ට් එකක් මේ 150 කියන සාමාන්‍ය එළිය කරනවා නම් ලක්ෂ මිලියන් 30ක් විතර වගේ වියදම් මේක ජනතාවට අපි නම් ලබා දීලා තියෙනවා. මේකට සෞදි HRC ආයතන ඒ වගේම තව රාජ්‍ය සංවිධාන ඇප්ලයි ඕවල අනුර ජනතා ප්‍රමුඛ සියලු දෙනා සම්බන්ධ වෙන තමයි වැඩසටහන කරන්නේ. ඉදිරියට අපි ලංකාවේ මේ සියලු දෙනාට මේක ලබා දෙන්න බලමු. அனைவருக்கும் காலை வணக்கம். விசேடமாக இன்றைய தினம் இலங்கை பூராவிலிருந்து மக்களின் வரவேற்கின்றன. பிலைட் மற்றும் மரண மக்கள் முன்னரே சவுதி HRC நிறுவனம் போன்றவைகள் இணைத்து மக்களுக்கு இந்த கண் சத்திர சிகிச்சை செய்திருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ரத்த சிகிச்சை செய்வதென்றால் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகிறது. இதை இலவசமாகவே ரத்த சிகிச்சை செய்வதோடு சத்திர சிகிச்சைக்கு பதிலாக கண்ணாடி வழங்குதல் போன்றவை நடைபெற்றிருக்கும். இன்றைய தினம் மெடியல் ஆஸ்பத்திரி மவுண்டனியாவில் இது தியேட்டரில் நடைபெறுகின்றது. விசேஷமாக கிட்டத்தட்ட 150 மக்களுக்கு இலங்கை பூராவிலும் தமிழ் சிங்கள முஸ்லீம் அனைத்து மக்களுக்கும் இந்த சேவையை கற்றுக் கொடுத்துள்ளோம். இதன் மூலமாக மக்களின் கண் பார்வை திரும்ப வைக்கப்படுகிறது. இந்த சேவையை தொடர்ந்து நீங்கள் அனைவரும் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தொடர்ந்தும் மக்களுக்கு சேவை செய்து வர ஒரு நிறுவனம். அதே நான் ஒரு தலைவர் என்ற ரீதியில் அருணலு டிவி போன்றவைகளை பார்ப்பதன் மூலம் அதன் மூலமாக தொடர்ந்து செய்யவிருக்கும் இந்த சேவைகளை இலவச கண் சத்திர சிகிச்சை இலவச கண்ணாடி கண் சம்பந்தமான பல விஷயங்களை உங்களுக்கு அது சம்பந்தமாக சிறுநீரக சம்பந்தமான சில பிரச்சனைகளுக்கும் முடிவுகளை இதன் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். அனைவரும் இந்த அருணலு டிவியை பார்ப்பதன் மூலம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு இந்த வேலை திட்டத்தை பெறலாம். இன்று கிட்டத்தட்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்களை இங்கு நாங்கள் ஆரம்பித்தோம். அனைத்து மக்களும் ஏழை மக்கள் வசதியற்றவர்கள் இதில் வந்து கலந்து கொண்டு பெருமைகளை பெற்றுள்ளார்கள். நன்றி.